பெஞ்சல் புயல் காரணமாக வடசென்னை பகுதிகளில் ஏற்பட்டுள்ள மழை பாதிப்பினை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேரில் ஆய்வு செய்தார். புளியந்தோப்பு டெமலஸ் சாலை பம்பிங் ஸ்டேஷன் தெரு பகுதியில் மழைநீர் வெளியேற்றப்பட்டு வருவதை ஆய்வு செய்த துணை முதலமைச்சர் அங்கிருந்த பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். பேசின் பாலம் அருகே ஓட்டேரி நல்லா கால்வாய், காந்தி கால்வாய், ரயில்வே கிராஸ் ஓவர் கால்வாய் ஆகியவை ஒரே சேரும் இடத்தில் மழைநீர் வெளியேறும் விதத்தையும் அவர் பார்வையிட்டார். கல்யாணபுரம் பக்கிங்ஹாம் கால்வாயில் மேற்கொள்ளப்பட்டு உள்ள தூர்வாரும் பணிகளால் தண்ணீர் வெளியேறி வருவதை ஆய்வு செய்த உதயநிதி அங்குள்ள பொதுமக்களிடம் அரசு எடுத்துள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விளக்கி கூறினார். வியாசர்பாடி எழில்நகரில் உள்ள கேப்டன் கால்வாய், கொடுங்கையூர் கால்வாய் வழியாக தண்ணீர் வெளியேறி வருவதையும் உதயநிதி பார்வையிட்டார்.